வெல்கம் டு டுட்டூஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி எங்கள் வீட்டு கொல்லையில் அவரைக்காய் காய்ச்சிருக்கு, அது பறிச்சிட்ருக்கோம். பாருங்க மச்சான். இங்கே பாருங்கள், இந்த செடி போட்டு 1 வருஷம் ஆச்சு. பயங்கர காடாக போயிருக்கு. காய் இப்போ தான் ஒன்று கொஞ்சம் அந்த அந்த துளிர் வர இடத்துல தான் நிறையா பிஞ்சு வச்சு பூ வச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், 1 வருஷம் இருக்கும் இந்த செடி வச்சு. துளூரில் அந்த பூ வைக்கிற இடத்துல தான் அந்த அவரைக்கெல்லாம் காய்ச்சிட்ருக்கு. தோருக்கு பாருங்க மச்சான், கொத்தா இதுக்கெலாம் இது வரைக்கும் எந்த மருந்துலாம் கொடுக்கல, உரம்லாம் குடிக்கவே இல்லை, எதுவுமே கொடுக்கல. அப்படியே காய்ச்சிட்ருக்கு. அப்படியே வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். யாராவது கேட்டால் கொஞ்சம் கொடுக்குறது. பாருங்க மச்சான், கீழே விழுவுதா? அதே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அவரைக்காய் 2 தான் மாட்டுச்சா? கம்மி. எங்களுக்கு நிறைய தெரியாத இடுக்கில் செடி இடுக்கில் நிறைய காய் இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் அவரைக்காய். அப்பா செம்ம காய். வெயிட்டு தாங்காத பந்தல் போட்டிருந்தோம். இந்த பந்தலே படுத்துட்டு செடியோட வெயிட்டு தாங்காத அளவுக்கு. எவ்வளோ பெரிய பந்தலை பாருங்கள். பந்தல் ஃபுல்லாக முழுகி தான் அதில் இந்த காய் காய்ச்சிட்ருக்கு அவரைக்காய். செடி பாருங்கள். நிறைய இதுக்குள்ளே பாம்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலாம் நிறைய காய்ச்சிருக்கே. கொள்ளையை விட்டே வெளில போயிட்டு செடி தான் அதிகமாக இருக்குது காயோட. என்னால் பறிக்க முடியல. ஃபுல்லாக கொடியை, ஐயோ கொடியை பிச்சுட்டு பாருங்க. சுத்தமாக பறிக்க முடியல என்னால். இந்த ஒரு கொத்து பறிக்கிறேன். என்கிட்ட நானே மொபைல் கையில் எடுத்துகிட்டு பிடிக்கிறதுனால பறிக்க முடியல என்னால். பாருங்க, டக்குன்னு. எங்கள் அக்கா செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு வராங்க. இந்த செடியை பாருங்களா, ஒரு டைமு ஒரு செடியை கொண்டு வந்து 12 செடியில் மல்லிகை போச்சோம்ல, அந்த செடி இப்போ தான் துளிர் விட்டு மொட்டு வந்துட்டு இருக்கு பாருங்கள். என்னடா அது, மொட்டு வருது பாருங்க, மொட்டு வந்துட்டுருக்கு. அதை பளிச்சுட்டுருக்கா. இது வருங்க, 12 செடியில் வச்சோம்ல. மையத்தில் இந்த தடல் உளுந்துலாம் தெளிச்சதாக சொன்னோம். அந்த உளுந்துலாம் இப்போ தான் ஒன்றா முத்திட்டுருக்கு. பயிறுக்காய், இது பயிறு, இதில் உளுந்து, இதெல்லாம் உளுந்து தான் தெளித்தோம். பாருங்கள், உளுந்து இதெல்லாம். என்னடா, அந்த செடியில் நிறையா இருக்குது. இதான் நாட்டு கொத்தரங்காய். இவ்வளோ கொத்தாக இருக்குது பாருங்கள். நாட்டில் இது நாட்டுக்காயா? இது ஹைப்ரிட் காய். இது ஹைப்ரிட் காய்னா நீட்டாக இருக்குது. இதில் சொனை இருக்காது, அதில் சொனை நிறையா இருக்குது. இங்கே ஒரு செடியிலே படுத்துருக்கு பாருங்க. வெயிட்டு தாங்காத படுத்துட்டு நிறையா இந்த பில்லு பூச்சி முளைச்சிட்டா அதில் நடக்கவே முடியல. இது கால்லாம் ஃபுல்லாக குத்துது, சொனையாக போயிடுது. எங்கள் பசங்கள்லாம் குத்தி சொனையாக போயிட்டு சொரிஞ்சுட்டு நிற்கிறாங்க பசங்க. அப்பா ரத்தம் வருதா? இது குத்துனாவே ரத்தம் வருது. இந்த ஒரு செடி பாருங்க, எவ்வளோ காயின்னு. ஏன்னா படுத்துட்டுப்பா, பிடிச்சிக்கிட்டு பாருடா. எவ்வளோ காய் பாருங்க அதில். பறிச்சுட்டு போடா, ஒரு தடவை பறிச்சுட்டு போடா. ஏன்டா அப்படி இருக்க? எங்கள் ப்ரோ எதையும் வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. எது கொள்ளையில் பறிச்சுட்டு போனாலும் உடனே அவிச்சு வச்சு போட்டுடுறான். எதை கேட்டாலும் அவிச்சு போட்டுங்கிறான். நாங்கள் தான் காயை வேஸ்ட் பண்ணுறோம். ஏன்டா செடி பிடிங்கிட்டு வந்துட்டா? ஓகே, பார்த்து பத்திரமா நின்னுங்க. என் பசங்க எல்லாருமே காய் பறிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பையன் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். அவரைக்காய் பறிச்சு வந்து கூடையில் போடுறான். எங்கள் வீட்டுக்காரர் இதுவோ பறிச்சிட்டு இருக்காரு. எங்கள் சிஸ்ஸு இதாக பறிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் மாம் இங்கே பறிச்சிட்டு இருக்காங்க. பெரிய பொண்ணு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க செய்ய மாட்டாங்க வேலை, இங்கே வந்தால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க ஜாலியாகி. போடுங்க மச்சா. சின்ன பொண்ணு மிடி போட்டு வந்துட்டா, அது பயந்துக்கிட்டு நிற்கிது. ஆனால் காலெல்லாம் குத்தி அதுக்கு ரத்தம் வந்துட்டு இருக்கா. தூக்கிட்டு போங்கன்னு கத்திட்டு இருக்கு. அந்த எங்கே இருக்கு இதில் வாலியை காமிக்க. அக்கா வாலியை காமிக்க வந்துட்டேன். ஃபுல்லாகவே அந்த பூ. இதுக்கு பேர் என்ன கனி சொல்லுவாங்க? இந்த இலை பேர்
பொன்னாங்கண்ணி இது வந்து பச்சை நாட்டு பொன்னாங்கண்ணி. இது சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. ஏன்னா அந்த கொள்ளை சரி பண்ணுறதுலேருந்து இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி சாப்பிட்டு ரொம்ப அழுத்துட்டு அது விட்டுட்டாங்க. இது ஃபுல்லாகவே இந்த கொள்ளை ஃபுல்லாகவே வந்து அந்த பொன்னாங்கண்ணி கீரை தான். எது இந்த வெள்ளைப்பூ ஃபுல்லாக பாருங்க. அது எங்கே பார்த்தாலும் எங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்காரங்க தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்து மச்சான், கீழே கீழே விழுந்துடாதீங்க. பார்த்து நல்ல இடத்துல விட்டுருவாங்க. காலாம் எரியுதுடா அதில் விட்டு. நல்ல இடத்துல விட்டு வந்துருங்க மச்சான். ரொம்ப பொழுது போயிட்டு லேட்டாக தான் வந்தோம். இதுக்கு மேலே பொழுது போன பிறகு இங்கே இருந்தோம்னா பாம்பு தான் நிறையா வரும். ரொம்ப காடாக இருக்குது. கொத்தரங்காய் பறிச்சாச்சு. ஒரு வாளி கொத்தரங்காய் இன்னைக்கு கிடச்சிட்டு அது அப்படியே எல்லாத்தையும் வத்தல் தான் போட போகிறோம். ஒரு இடத்துக்கு பண்ண போகிறது கிடையாது. எல்லாத்தையும் வத்தல் தான் போட போகிறோம். இப்போ திருப்பி கொலைக்கு எப்போ வர போகிறோம்னு தெரியல. வாங்க போகலாம். நாங்கள் பறவைக்கு போனாங்களா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரவங்க. பறவையில் போய் கத்திரிக்காய் செடி வாங்கிட்டு வந்துருக்காங்க ஒரு கட்டு. அது வைக்கலான்னு சொல்லிட்டு அங்கே நோண்டிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். அதை இதான் வந்து உளுந்து செடி. இதில் நெத்து இருக்குது பாருங்கள். உளுந்து அழகாக இருக்குது பாருங்கள். இது போன டைம் நான் தெரிச்சேன்ல, அதோட உளுந்து. இது நிறைய செடி செத்து போயிட்டு ஆடெலாம் சாப்பிட்டுட்டு மலையில் அழிஞ்சிட்டு. மலையில் பசங்க தான் அழிச்சுவரியா? எங்கே கத்திரிக்காய் செடிங்கங்க? கத்திரிக்காய் செடி வந்து நாங்கள் பறவையில் வாங்கினோம். இது வந்து 25 ரூபா கட்டு. சும்மா வைப்போம், வச்சு காய்க்கிட்டும். அந்த இடங்கள் சரியில்லை, அதனால் குளத்துக்கு பக்கத்தில் தண்ணி ஊற்றுறதுக்கு ஈஸியாக அங்கே ஒரு மேடு இருக்குது, அங்கே வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க போகலாம். உளுந்து தெளித்தது அது முளைச்சிருக்கு. இந்த டைம் கொஞ்சம் நல்லா முளைச்சிருக்க மாதிரி தெரியுது. இதில் வந்து உரம் அடிச்சிருக்காங்க. உரம் அடித்தா தான் இந்த பூவே பூக்குது. சங்குன்னு சொல்லுவாங்க. உளுந்தும் போட்டு இல்லை உளுந்து அவரைக்காய் கிடையாது, உளுந்து செடி வச்சுட்டு இருக்காங்க. குழி நோண்டி. ஏன்னா ரொம்ப கட்டாந்தரையாக கிடக்கு. மழையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு இடம் தான் வைக்கிறாங்க, ரொம்பலாம் வைக்கல. என்ன வந்து கட்டானு மச்சான் தண்ணி ஊற்றுங்க மச்சான். தண்ணி ஊற்றுவாரு. ஆனந்த் அப்படியே ஒரு லுக் கூட ஆனந்த். மம்பட்டி நல்லா வச்சு லுக் கூடுறா அழகா. அதுதான் நல்ல மம்பட்டி தர்ற மாதிரி. ஓகே இருடா டேய், நான் போடுவேன். பாரு. ஓகேடா. தண்ணி ஊற்றுவா தம்பி, நீ கீழே விழுந்துடாதீங்க. யூடியூப்ல இருக்கு வெளியில டான்ஸ் ஒண்ணு வேசா படுத்தலாம். என்னடா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கத்திரிக்காய் செடி வச்சு முடிச்சாச்சு. காய்க்கிட்டோம். ஒரு லைன் தான் போட்டாச்சு, அடுத்த லைன் தான் போட்டாச்சு, அடுத்த லைன் இப்படி போட்டாச்சு. மொத்தம் 3 ரோ. அவ்வளோதானா? அம்மா வச்சாச்சா மலத்தையும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.